ஓவர் இந்தியாவில் நீங்கள் தேடி பார்த்தாலும் இப்படி ஒரு ப்ரைஸில் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் 50,000 ரூபாய்க்கு 40,000 ரூபாய்க்கு மிஷின் எடுத்து இதோட கம்பேர் பண்ணி பாருங்கள். 100% கேரண்டி தரும். இது உங்களுக்கு க்ளீனஸ் வந்து நல்லாவே தரும். சுத்தியில வச்சே அடிக்கிறாரு, ஒண்ணுமே ஆகல பாருங்களேன். உடஞ்சது எங்கேயுமே கிடையாது. கம்பல்சரியா பாத்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கொடுத்துறோம். ஏன்னா வெயிட் கூட என்னோட நல்லா தாங்கும். 2 கால் நல்லா உட்காந்துக்க. இது மட்டமான குவாலிட்டி நான் சொல்லல, இதுவும் நல்ல குவாலிட்டி தான். எல்லாமே பாத்தீங்கன்னா உடையருக்கு எந்த சான்ஸ் இல்லை. நாங்கள் வந்து அதே சொன்ன மாதிரி தான் குட் குவாலிட்டியில் பண்ணிக்கோ, கம்மியான ப்ரைஸு, அதுவும் எங்கேயுமே கிடைக்காது. 3 ஜாரு, அதுவும் நல்ல குவாலிட்டியில். ஹாய் கைஸ், வெல்கம் பேக். நான் மல்டிஷியா கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உள்ள ஒரு வாஷிங் மிஷின் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு வந்திருக்கோம். இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் வாஷிங் மிஷின் கிடையாது, சீப்பஸ்ட் வாஷிங் மிஷின் இன் இந்தியா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வாஷிங் மிஷினோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ ப்ரோ சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. நானே சொல்லிடுவா. இது பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 2,900 ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இந்த வாஷிங் மிஷினு. இந்த ப்ரைஸ்க்கு வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்கியிருக்க முடியாது. அதுல ரொம்ப கம்மியான ப்ரைஸில், அதுவும் வாரண்டியோட 1 இயர் வாரண்டியா ப்ரோ? 1 இயர் வாரண்டியோட வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இங்கே பாருங்க எவ்வளோ வேரியன்ட் இருக்குன்னு. இதில் ஒரு 4 வேரியன்ட் கிட்ட வச்சிருக்காங்க. அது மட்டும் அவங்ககிட்ட மிக்ஸி இருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம ப்ரைஸு ப்ளஸ் வந்து இந்த வாஷிங் மிஷின்லாம் வந்து எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ எல்லா டீட்டில் வந்து பிரதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்கள் வாங்கிங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ, இந்த வாஷிங் மிஷின்லாம் வந்து எப்படி தயார் பண்ணுறீங்க? இதில் என்னென்ன ஸ்பெக் இருக்குது, ப்ரைஸ்லாம் சொல்லுங்கள் நமக்கு. இந்த மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங். எங்கேயுமே நாங்கள் வந்துட்டு டீலர்ஸ் கிட்ட எந்த ஸ்பேர் பார்ட்டும் வாங்க கிடையாது. ஓகே, சின்ன காம்பனிலேருந்து பெரிய காம்பனி எல்லாமே நாங்களே தான் செய்யறது. அதனால தான் எங்களால் இவ்வளோ சீப்பஸ்ட் ப்ரைஸில் தர முடியுது. சீப்பஸ்ட்னா மட்டமான குவாலிட்டி நினைக்காதீங்க. வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது, இது எப்படி வந்து ஒர்க் ஆகும், எல்லாமே இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்ஸ் தான் வாங்க போகிறேன். ஓகே ப்ரோ, இந்த போர்ட்டபிள் வாஷிங் மிஷினை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட கம்பெனி லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்னவடம்பட்டி அஞ்சுகு நகர் ஏரிக்கரையில் லொக்கேட் ஆகிருக்கு. நம்மளோட இன்னொரு ஆஃபீஸ் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா சங்கனூர் ரோடு பழைய பத்திர ஆஃபீஸில் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. 2 இடத்துல போய் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து வாஷிங் மிஷின் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ இங்கே கலராக அடிக்க வச்சிருக்கோம். இதுதான் நம்மளோட வாஷிங் மிஷின். எல்லாருமே பார்த்துருக்கோம், ஏன்னா இது ஒரு வாஷிங் மிஷினா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இதுதான் நம்மளோட தேவி லட்சுமியோட மினி வாஷிங் மிஷின். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ், ஸ்டார்டிங் கேஜஸ் பார்த்தீங்கன்னா 6 கிலோலேருந்து நாங்கள் வந்து 11 கிலோ மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இது எப்படி யூஸ் பண்ணலாம்னு வந்து காட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒத்த கையாலே தூக்கிக்கலாம். எல்லாருமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து 2 பேர் தூக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கே வேணால் தூக்கிட்டு போய் வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். ட்ராவலிங்க்கு நீங்கள் எங்கே வேணால் காரில் தூக்கி போட்டு போய் துவச்சிக்கலாம். ஓகே, நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா காரில் தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கொடுத்துறோம் நாங்கள். ஓ சூப்பர் ப்ரோ. எல்லா மாடலுக்கும் எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே கம்பல்சரியாக 1 இயர் வாரண்டி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வாரண்டி கார்டு தொலைச்சா கூட பரவாயில்ல, நீங்கள் வாங்க, எங்களோட ப்ராடக்ட்டை பார்த்து நாங்கள் கண்டுபிடிச்சிடும். அதுக்கப்புறம் உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பைப்பு கொடுத்துருவாங்க. பைப் எதுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த ஹோல்ஸில் நீங்கள் மாட்டிட்டு பைப் மூலயமா ஹோஸ் வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி பைப் வசதி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக குடத்துல கூட நீங்கள் தண்ணி எடுத்து உள்ள கொண்டு ஊற்றிக்கலாம். சூப்பர் ப்ரோ. அதுக்கப்புறம் தண்ணி எப்படி வெளியே போகணும்னு கேட்டிங்கன்னா கீழே வந்து பின்னாடி வந்து டியூப் கொடுத்துருப்போம். ஓகே, நீங்கள் ஜஸ்ட் டியூப் எடுத்து இப்படி கீழே போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தண்ணி வெளியே போயிடும். தண்ணி எப்படி நிப்பாட்டுன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி மேலே இப்படி மாட்டி விட்டிங்கன்னா போதும், தண்ணி அப்படியே நின்றுக்கும். ஓகே ப்ரோ. அதுக்கப்புறம் இது எப்படி யூஸ் பண்ணணும், கசகசன்னு பட்டன்லாம் எதுவுமே கொடுத்துக்க மாட்டோம். சிம்பிளாக ஒரே ஒரு டைமர் மட்டும் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 3 கோர் ஒயர் பின்னு கொடுத்துருப்போம். இது நார்மல் நீங்கள் வீட்டில் வந்து ஜங்ஷன் பாக்ஸு, கரண்ட் பாக்ஸு நீங்கள் குத்திக்கோ. இதுக்கு எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் வைக்க தேவையில்லை. மாட்டின நீங்கள் குத்தினதுக்கப்புறம் கீழே வந்து டைமர் கொடுத்துருப்போம். இதான் முக்கியமான விஷயமே. ஏரோ மார்க் பார்த்தீங்களா, ரைட் சைட் போட்டிருக்கு. 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், மேக்ஸிமம் 15 நிமிட்ஸ் நாங்கள் கொடுத்துருப்போம். ஓகே, இங்கே ஒரு பாயிண்ட் மாதிரி இருக்கும். ஆமாம் ப்ரோ, இதான் பாயிண்ட் 0ல் இருக்குது. நீங்கள் 5 நிமிஷம் வச்சுக்கலாம், 10 நிமிஷம் வச்சுக்கலாம், 15 நிமிஷம் கூட தாராளமாக வச்சுக்கலாம். சப்போஸ் என்ன சில பேர் என்ன வேணும்னா ஆஃப் பண்ணுற பேரில் 0 திருப்பினா ஆஃப் ஆகுதுன்னு நினைப்பாங்க. அப்படி பண்ணவே நம்ம கூடாது. எப்படி ஆஃப் பண்ணி கேட்டால் நம்ம சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணியா போதும், இது ஆட்டோமேட்டிக்காக அது 0 வந்துடும். அதுக்கே வந்துடும். ஓகே, இது இவ்வளோ சிம்பிள் மெக்கானிசம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி துவைக்க கேட்டால் கிளாக் வைஸ் ஆன்டி வைஸும் உங்களுக்கு மாறி மாறி சுற்றும். க்ளீனஸ் எல்லாத்துக்கும் டவுட் இருக்கும், க்ளீனஸ் நல்லா போகுமா அப்படின்னா 100% நான் கேரண்டி தரேன். நீங்கள் 50,000 ரூபாய்க்கு 40,000 ரூபாய்க்கு மிஷின் எடுத்து இதோட கம்பேர் பண்ணி பாருங்கள். 100% கேரண்டி தரேன். இது உங்களுக்கு க்ளீனஸ் வந்து நல்லாவே தரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 6 கிலோன்னு சொல்லுவாங்க. 6 கிலோவில் வந்து உங்களுக்கு ப்ளூ கலரும் வயலட் கலரும் வரும். அடுத்த வேரியண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கிலோ, 9 கிலோ, 11 கிலோ. அது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது 8 கிலோ வந்து ரோஸ் கலரில் வரும். அதே மாதிரி ரோஸு, ப்ளூவு, வயலட் வரும். நம்ம கிட்ட க்ரீன் அடுத்தது வரும். க்ரீன் வந்து க்ரீனும் ஆரஞ்சு உங்களுக்கு வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா 9 கிலோ. கீழே இதில் என்ன உங்களுக்கு அட்வான்ஸ் மாடல் இருக்கா, சேம் அதே மாதிரி தான். பில் குவாலிட்டி வந்து இதில் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஓகே. 6 kg 8 kg பொறுத்த வரைக்கும் மிஷினோட கெப்பாசிட்டியும் மோட்டரோட கெப்பாசிட்டியும் பில் குவாலிட்டி அதிகப்படுத்திருக்காங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து பஸர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே. மிஷின் நிற்க போச்சுன்னா உங்களுக்கு வந்து இண்டிகேட் லைட்டு சவுண்டு வந்து உங்களே இண்டிகேட் பண்ணும். சேம் அதே மாதிரி எல்லாத்துக்கும் 1 year வாரண்டி. அதே மாதிரி தான் இதுவும் யூஸ் பண்ணணும். அடுத்தது எல்லாரும் கேட்ட மாதிரி இதோட எங்களுக்கு அதிக கேஜஸ் வேணும், அதிக கேஜஸை கொடுங்க, இன்னும் நாங்கள் நிறைய துணி போட்டு துவைக்கிறோம் அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு 11 கிலோ நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஓ 11 கிலோனா எவ்வளோ ப்ரோ ப்ரைஸ்? 10,000 வருமா? நீங்கள் அதான் சொல்கிறோம். 11 ஸ்டார்டிங் 6 அது பார்த்தா 6,000 7,000 சொல்லுவாங்க. நம்ம கிட்ட அது ப்ரைஸே கிடையாது. நான் சொன்னோன்னே நீங்களே ஆச்சரியப்படுறீங்க. நான் சொன்ன மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவில் நீங்கள் தேடி பார்த்தாலும் இப்போ ஒரு ப்ரைஸில் எங்கேயுமே கிடைக்காது. 11 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்கும். சேம் அதே மாதிரி தான் எல்லா ஃபங்க்ஷனும் அதே மாதிரி தான். எப்படி யூஸ் பண்ணணும் அதே எல்லாம் அதே தான். இதோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். 6 kg ப்ரைஸ் நீங்கள் கேட்டால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. 6 kg ப்ரைஸ் கேட்டால் வெறும் உங்களுக்கு 2,900 + GST நாங்கள் கொடுத்துட்டோம். 2,900 + GST GST கொடுத்து நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ஓகே ப்ரோ. அதே மாதிரி 11 கிலோ ஃபைனலாக 11 கிலோ பண்ணிட்டு இருக்கோம். இது எவ்வளோ ஒரு 10,000 நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நான் அதான் சொன்ன மாதிரி ஷாக்கு உங்களுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கும். இதோட ப்ரைஸு ஜிஎஸ்டியோட சேர்த்து உங்களுக்கு 5,015 ரூபாய்க்கு நான் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து 5,015 ரூபா. 11 கிலோ வாஷிங் மிஷின் நீங்கள் எங்கே வேணாலும் தேடி பாருங்க, எங்கேயுமே கிடைக்காது. எங்கே கிடைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரியில் மட்டும் தாங்க கிடைக்கும். அதே நான் சொன்ன மாதிரி மட்டமான குவாலிட்டியாக நினைக்க வேண்டாம். நம்மளோட பாடி இங்கே இருக்கு பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. என்கிட்ட ஒரு சுத்தியல் இருக்கு. சுத்தியில வச்சே அடிக்கிறாரு, ஒண்ணுமே ஆகல பாருங்களேன். உடஞ்சது எங்கேயுமே கிடையாது. முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் கிடையாது, ஏபிஎஸ் ஃபைபர்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கூட என்னோட நல்லா தாங்கும். 2 கால் நல்லா உட்காந்துக்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியில வந்து பக்காவாகவே கொடுத்துருப்போம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இது வீடியோவில் தான் இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு நீ நினைக்க வேண்டாம். எங்களோட லொக்கேஷன் கொடுத்துருப்போம். தாராளமாக எங்கள் ஃபேக்ட்ரிக்குள்ளே வாங்க, நாங்கள் எப்படி செய்கிறோம் எங்களோட மெட்டீரியலை பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா 1 பீஸ் 100 பீஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓகே ப்ரோ. இது என்ன ப்ரோ மேலே கிளாஸ் ஆகுது, இது உடஞ்சிருமா? இது அதே மாதிரி பாருங்க. என்ன ப்ரோ தூக்கி போறீங்க? இது கிளாஸ் இல்லையா? நல்லா தட்டி கூட கட்டும். எங்க வேணா நீங்க வந்து பாஸ் பண்ணி கூட ஸ்கிராச்சோ இல்ல கிராக்கோ எங்க வேணா நீங்க பாத்துக்கலாம், எங்கேயுமே இருக்காது. இது கிளாஸ் மாதிரி இருக்கு, உடஞ்சிடும் நினைச்சேன். பார்த்தா இது குவாலிட்டியா தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இது ஏபிஎஸ் ஃபைபர் தான். அதான் சொல்றேன், இதோட அட்வான்ஸ் மாடலா கொஞ்சம் இதோட ஸ்ட்ராங்காவே நாங்க கொண்டு வந்திருக்கோம். லெவல் கேட்டுக்கு அதே மாதிரி தான். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இது மட்டமான குவாலிட்டி நான் சொல்லல, இது நல்ல குவாலிட்டி தான். எல்லாமே பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் ஃபைபர் உடையருக்கு எந்த சான்ஸ் இல்லை. நாங்கள் வந்து அதே சொன்ன மாதிரி தான் குட் குவாலிட்டியில் பண்ணிப்போம். கம்மியான ப்ரைஸு, அது எங்கேயுமே கிடைக்காது. ஓகே ப்ரோ. மிக்சியை பற்றி சொல்லுங்க ப்ரோ. மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 2 மாடல் வச்சுருக்கோம். ஓகே. இப்போ நம்ம ஒரு மாடல் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் இருக்குது, இன்னொரு வந்து கம்ப்ளீட் ஆகலை. அதனால ஒரே ஒரு மாடல் தான் வச்சுருக்கோம். இன்னொரு மாடல் வேணுன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும் 9345. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் ஹாய்னு போட்டிங்கன்னா எங்களோட ப்ராடக்ட் எல்லாம் வந்துடும். என்னென்ன கலர் இருக்குது, எத்தனை கேஜஸ், என்ன ப்ரைஸு எல்லாமே டீட்டெயிலாக அதில் வந்துடும். இப்போ சொல்லிடுறேன், சேம் எல்லாமே பார்த்து அந்த மிக்சி இந்த மிக்சி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். டிசைன் மட்டும் தான் கொஞ்சம் மாறும். ஓகே. மித்தபடி உள்ள இருக்கிற மோட்டர்ஸ் ஒயர் எல்லாமே சேம் தான். ஓகே. அதுக்கும் 3 ஜார் தான் வரும், இதுக்கும் உங்களுக்கு 3 ஜார் தான் வரும். அலுமினியம் கிடையாது, உங்களுக்கு பியூர் காப்பர்ல நாங்கள் போட்டு விட்டுருக்கோம். சூப்பர். இதோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 230 வோல்டேஜ் உங்களுக்கு வந்துடும். ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ஆர்பிஎம் உங்களுக்கு ஆன்லைன்ல சுத்திட்டு இருக்கு. பிரைஸ் எவ்வளவு ப்ரோ? இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி சேர்த்து உங்களுக்கு 2,000 ரூபாய்க்கு நாங்க தரங்க. 2,000 ரூபாய்க்கு? வெறும் 2,000 ரூபாய்க்கு 3 ஜார் 3 ஜாரு, அதுவும் நல்ல குவாலிட்டியில, இப்படி தரமான ஒரு குவாலிட்டியில 3 ஜாரு. அப்புறம் காப்பர் ஒயர் எங்கேயுமே நீங்க தேடி பாருங்க 3,000 3,500 கம்பல்சரி சொல்லுவாங்க. நம்மளோட தேவி லட்சுமியில 1 எடுத்தாலும் சரி, அதான் 10 பீஸ் எடுத்து இந்த ரேட்டு கிடையாது. 1 பீஸ் நீங்க எடுத்தாலும் நான் என்ன ரேட் சொல்றேன்னா அதே ரேட்டு தான். வெறும் உங்களுக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து 2,000 ரூபாய்க்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே ப்ரோ. கிரைண்டர் பத்தி சொல்லுங்க ப்ரோ.
கிரைண்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 2 மாடல் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, டேபிள் டாப்னு சொல்லுவாங்க. அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் மாடல். இப்போ இருக்கிற மூவிங்லேயே பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் தான் அதிகமாக போயிட்டு இருக்கு. அட்வான்ஸ் மாடலும் கூட. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டேபிள் டாப் பார்த்தோம். டேபிள் டாப் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 2 கேட்டகரியில் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஒன்று, காப்பர் ஒன்று வச்சிருக்கோம். சேம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 ஸ்டோனோட வந்துடும். 2 கல். கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி. பில் குவாலிட்டி நான் சொன்ன மாதிரி தான் பில் குவாலிட்டியில் எல்லாம் செக் பண்ணி காமிச்சிட்டு அதே மாதிரி தான் உங்களுக்கு பில் குவாலிட்டி வந்து 100% குவாலிட்டியில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு 2 அட்டாச்மெண்ட் வந்துடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பேசுறதும் டாட்டா ஆட்டரும் கூட நாங்கள் கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் அதே மாதிரி கேட்டோம்னா வெறும் உங்களுக்கு 1900 + GSTயோட நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் சொல்லுவாங்க. டில்ட்டிங் அதே மாதிரி சேம் 2 லிட்டர் கெப்பாசிட்டி, 1 இயர் வாரண்டி கூட. இதோட பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா சைடில் வந்து நாப் இருக்கும். ஓகே, நாப் ஜஸ்ட் இப்படி வெளியே இழுங்க. எல்லாருமே எடுக்காம சாய்ப்பாங்க. ஓகே, வெளியே இழுத்துட்டு ஒரு டைம் நீங்கள் சாய்ச்சினா போதும். ஓகே, மாவு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். சூப்பர். கழுவுருக்கும் அதே பெண்கள்லாம் வந்துட்டு இது கழிச்சுக்கு கல்லோட தூக்கிட்டு போக கஷ்டப்படுவாங்க. வயசானவங்களும் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு சுலபமாக இருக்குன்னா தான் கழுவி ஈஸியாக அவங்க இப்படி நிப்பாட்டினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே லாக் ஆகிக்கும், திரும்பி வராது. ஒரு டைம் நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக அதுவே லாக் ஆகிக்கும். இதோட ப்ரைஸ் அதே மாதிரி தான். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா வெறும் 6500 7000 ரூபாய் போட்டிருப்பாங்க. ஷோரூம் ப்ரைஸ் கூட அது வருது. நம்ம கிட்ட வெறும் 2850 + GSTயோட நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, வெறும் 2850 + GSTயோட நீங்கள் டில்ட்டிங் ரேட்டு தாராளமாக எடுத்துகிட்டு போய்க்கு. ஓகே, நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே நம்ம கான்செப்ட்ஸு இது எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து கோயம்புத்தூருக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி லொக்கேஷன் கொடுத்து நீங்கள் டேரெக்டாக வந்துக்கலாம். இல்லை நாங்கள் திருப்பூர், திருச்சி, சென்னை, மதுரை அந்த மாதிரி இருக்கீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போடுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்கள். எங்களோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு கைடு பண்ணுவாங்க.